வாண்ணே ஸ்டெடியாக வாண்ணே போலாம் மதுரை பாசை ஒட்டிக்கிச்சாட்டுங்க எனக்கு. ஸ்டெடியாக வாண்ணே அப்படிங்கிறேன். அப்பப்பா முள் இருக்குங்க, பார்த்து தாங்க ஓட்டணும். அந்த கோயில் தான் இது, கொஞ்சம் சுற்றி போகுது முன்னாடியான்னு தெரில. அது ஒருவேளை பின்னாடி வழியாக இருந்தாலும் இருக்கலாம். நான் அப்படியே பார்த்தது. இது வந்து முன்னாடி போகிறதா இருந்தாலும் போகலாம், பின்னாடி போகிறதா இருந்தாலும் போகலாம், எப்படின்னு தெரில. ஆனால் இதுவும் ஒரு வழி இதான் போட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்தாச்சு கோயிலுக்கு. வண்டி பார்க் பண்ணி வச்சு இந்த சுராஜ் மசாலா வந்து நம்ம பேக்கில் போடாச்சு. பின்னாடி